காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அடுத்த வளையூர் கிராமத்தில் சுமார் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ அறம் வளர்த்த நாயகி உடனுரை அருள்மிகு பொற்சோதி நாதர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி கோவிலில் வளாகத்தில் யாக வேள்வி பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து இன்று காலை 4ஆம் கால யாக வேள்வி பூஜை முடிந்த பின் மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் சிவாச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் கொண்டு வரப்பட்டது. பின்னர் கோவில் விமானம் மற்றும் கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவையொட்டி கோவில் வளாகத்தில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி மற்றும் அம்மனை தரிசித்து வழிபட்டனர்.